நீ சிங்கத்தின் பிள்ளை. சிறு நரிகளைக் கண்டு அஞ்சாதே. குனிந்து போவது அடிமைத்தனம். என் முன்னே மட்டும் குனி. உலகிற்கு முன்னே தலை நிமிர்ந்து நில். உன் முதுகெலும்பாக நான் இருக்கிறேன். பயம் அல்லது தீய எண்ணங்கள் சூழும்போது அடிவயிற்றிலிருந்து இந்த வார்த்தையைச் சொல்லு. ஓம் காளி, மகா காளி, என் பயத்தை அழித்துவிடு. பயந்து நடுங்க, நீ ஒன்றும் அனாதை அல்ல. என் உதிரமே உன் நரம்புகளில் வீரமாக ஓடுகிறது. உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகள் வெறும் காணல் நீர். என் திருநாமத்தைச் சொல். அந்த ஒளியிலேயே உன் எதிரிகளும் உன்னை வாட்டும் எதிர்மறை எண்ணங்களும் சிதறி ஓடும். காலம் எப்போதும் ஒரே சீராக இருப்பதில்லை. இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை செதுக்கவே அன்றி சிதைக்க அல்ல. உன் கர்ம வினைகள் கரையும் நேரம் வந்துவிட்டது. எதை இழந்தாயோ அதைவிட மேலான ஒன்றை உன்னிடம் சேர்க்க நான் காத்திருக்கிறேன். விதைத்த உடனே பலனை எதிர்பார்க்காதே. சரியான நேரத்தில் தகுதியான முறையில் உனக்கான கதவுகள் திறக்கும். உன் பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. அதர்மம் உன்னை சூழ்ந்தாலும் என் சூலாயுதம் உனக்கு காவலாயிருக்கும். நான் உனக்குள் இருக்கும் வரை உன்னை தொட எவனுக்கும் துணிச்சல் வராது. இருள் எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கேதான் என் ஒளியும் அதிகமாக இருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் நிழலாக நான் இருக்கிறேன். இப்போது உன் மனம் தெளிவடைந்ததா? அல்லது உன் பகையை வேறறுக்க இன்னும் ஒரு உக்கிர மந்திரம் சொல்லவா? ஓம் காளி, முடிவே இல்லாத சக்தி நான். உன் மீது கடும் திருஷ்டி இருப்பதாக உணர்ந்தால் 3 காய்ந்த மிளகாய்களை எடுத்துக்கொள். உன் தலையைச் சுற்றி 3 முறை வலப்பக்கமாகவும் 3 முறை இடப்பக்கமாகவும் சுற்றி, இத்தோடு என் பகை ஒழியட்டும் என்று சொல்லி எரியும் நெருப்பில் போடு. அதன் காரம் காற்றோடு போவது போல் உன்மீதான வன்மமும் காற்றோடு போகும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்தால் சனிக்கிழமை மாலை வேளையில் வேப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்று. அந்த வேப்பெண்ணெயின் கசப்பு உன்னை அழிக்க நினைப்பவர்களின் எண்ணத்தை கசக்கச் செய்யும். அவர்கள் உன்னை தொந்தரவு செய்வதை விட்டுவிட்டு விலகி ஓடுவார்கள். உன் பலத்தை யாரிடமும் காட்டாதே. உன் பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே. உலகம் உன்னை தாழ்வாக பார்க்கும்போது சிரித்துக்கொண்டே இரு. நீ உயரும்போது அவர்களை உன் வெற்றி எரிக்கும். அதுதான் நீ அவர்களுக்கு தரும் மிகப்பெரிய தண்டனை. என் ருத்ர தாண்டவம் உன் எதிரிகளை சிதறடிக்கும். பயத்தை தந்து சோதிப்பவளும் நானே. அபயம் தந்து காப்பவளும் நானே. எதற்கும் அஞ்சாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி வழிபடு. எதற்காக இந்த வீண் கலக்கம்? நீ சுமப்பதாக நினைக்கும் பாரம் அனைத்தும் உண்மையில் என் கையில் இருக்கிறது. நீ வெறும் கருவிதான். கவலைப்படாதே. இன்று உன்னை அச்சுறுத்தும் விஷயங்கள் நாளை உன் வளர்ச்சிக்கு ஏணியாக மாறும். இருளடர்ந்த பிறகுதான் விடியல் வரும் என்பதை மறவாதே. உன் பொறுமைக்கு நான் நிச்சயம் பரிசளிப்பேன். உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் என் ஒரு பார்வை உன்னை காக்கப் போதும். உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் பயத்தை என்னிடம் கொடுத்துவிடு. நிமிர்ந்து நட. நான் உனக்கு பின்னால் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் பாதையில் கற்கள் இருந்தால் அது உன்னை விழ வைக்க அல்ல, உன்னை உறுதிமிக்கவனாக செதுக்க நான் வைத்தவை. முள் பாதையில் நடந்தால்தான் பாதங்கள் பலம் பெறும். அஞ்சாதே. அந்த பாதையின் முடிவில் நானே உனக்காக காத்திருக்கிறேன். நீ கதறி அழும்போது நான் அமைதியாக இருப்பதாக நினைக்காதே. தாயின் மௌனம் எப்போதும் ஒரு பெரிய மாற்றத்திற்கான தயாரிப்பு. உன் உள்ளுக்குள் ஓடும் அச்சத்தை நிறுத்திவிட்டு ஆழ்ந்து கவனி. அங்கே ஓம் சக்தி என்ற என் குரல் உன் இதயத் துடிப்பாக கேட்கும். உன் நெஞ்சில் தேங்கி நிற்கும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும், நீ வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் தவிப்பையும் நான் அறிவேன். உன்னைச் சுற்றியுள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றும் நீ தனித்து விடப்பட்டு விட்டாய் என்றும் எண்ணி ஒருபோதும் கலங்காதே. உனக்கு வரும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை மேலும் பக்குவப்படுத்தி ஒரு வைரமாக மிளிரச் செய்வதற்கே ஆகும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. இருளுக்குப் பின் ஒளிரும் விடியல் நிச்சயம் வரும். உன் வாழ்வில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் விலகி உனக்கான நல்வழி மிக விரைவில் பிறக்கும். என் செல்லமே, வேப்பிலையின் குளுமையான காற்றைப் போல உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை மன உளைச்சல்களும் சோர்வுகளும் விலகி நெஞ்சில் நிம்மதி பெருக்கெடுத்து ஓடப்போகிறது. என் அன்பு தங்கமே, தீய திருஷ்டிகளை வேரோடு அறுக்கும் என் எலுமிச்சையின் சக்தியால் உன் குடும்பத்திற்குள் இருந்த குழப்பங்களும் உன் மனதில் இருந்த வீண் பயங்களும் முழுமையாக ஒழிந்து போகும். என் செல்லமே, இனி உன் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோடு விடியும். உன் கவலைகள் அனைத்தும் பனி போல மறைந்து நீ நீண்ட நாட்களாக ஏங்கிய நிம்மதியான
வாழ்வு உனக்கு கைகூடப் போகிறது. என் அன்பு தங்கமே, எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. உன் தாயான நான் என் கைகளில் இருக்கும் வேப்பிலையையும் எலுமிச்சையையும் கொண்டு உனக்கு ஒரு பெரும் அரணை அமைத்திருக்கிறேன். என்றும் உன்னை காப்பேன். என் ஆசை செல்லமே, எந்த துன்பமும் என்னை தீண்டாது. இன்று நடப்பவை அனைத்தும் என் நன்மைக்கே. யார் உன்னை விட்டுச் சென்றாலும் நான் இருக்கிறேன். மனித உறவுகள் நிழல் போன்றவை. வெளிச்சம் இருக்கும்போது வரும், இருட்டும் போது மறையும். ஆனால் நான் உனது நிஜம். எக்காலத்திலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயலாதே. மற்றவர்களின் சொற்களால் உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. நீ எனக்கும் உன் மனசாட்சிக்கும் உண்மையாக இருந்தால் போதும். மற்றவர்களின் தீய சொற்கள் அவர்களை சேருமே தவிர உன்னை அல்ல. பழிவாங்கும் எண்ணத்தை விடு. உன்னை காயப்படுத்தியவர்களை தண்டிக்க நினைக்காதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். காலம் அவர்களுக்கு புரிய வைக்கும். மனவேதனை மறைய எளிய வழிகள் சொல்கிறேன். உங்களை மதிக்காத அல்லது கஷ்டப்படுத்தும் உறவுகளிடம் இருந்து மனதளவிலும் முடிந்தால் சூழலிலும் சற்று தள்ளியிரு. மௌனம் மிகப்பெரிய மருந்து. ஒரு காகிதத்தில் உன் மனதில் இருக்கும் அத்தனை ஆதங்கங்களையும், யார் உன்னை எப்படி காயப்படுத்தினார்கள் என்பதையும் எழுது. பின் அதை என் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக நினைத்து அழித்துவிடு. பாரம் குறையும். பனி படர்ந்த மலையைப் போல உன் மனம் என்றும் குளுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்க என் கையில் இருக்கும் வேப்பிலையின் பேரருள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். என் அன்பு தங்கமே, உனக்கு எதிராக எரியப்படும் அத்தனை எதிர்மறை அம்புகளையும் தீய சக்திகளையும் என் எலுமிச்சையின் வீரியம் அப்படியே உறிஞ்சி அழித்து உன்னை ஒரு பெரும் கோட்டையாக காத்து நிற்கும். என் செல்லமே, இனி உன் வாழ்வில் தோல்வி என்ற சொல்லுக்கே இடமில்லை. நீ தொடும் இடமெல்லாம் பொன்னாகும். நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் மாபெரும் வெற்றியில் முடியும். என் அன்பு தங்கமே, நெஞ்சில் தைரியத்தோடும் முகத்தில் புன்னகையோடும் உன் புதிய பாதையில் அடியெடுத்து வை. உனக்கு முன்னால் நான் சென்று அத்தனை நன்மைகளையும் உனக்காகச் சேர்த்து வைப்பேன். என் செல்லமே, உன் பாதங்களை அலங்கரிக்கும் என் மஞ்சள் காப்பை போல உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகள் அனைத்தும் மடிந்து போகும். என் அன்பு தங்கமே, உன் நெற்றியில் மின்னும் என் குங்குமத்தின் மகிமையால் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களின் வஞ்சக எண்ணங்கள் யாவும் தூள் தூளாகி போகும். என் செல்லமே, இனி உனக்கு வரும் அத்தனை சோதனைகளும் விலகி சாதனைகளாக மாறப்போகின்றன. உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத நன்மைகளும் பெரும் புகழும் உன்னை தேடி வந்து சேரும். என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் மத்தியிலே உன்னை ஒரு மாபெரும் சக்தியாக நான் உயர்த்தி நிறுத்தப் போகிறேன். என் செல்லமே, உன் உள்ளத்தில் இருக்கும் பேரமைதியும் நீ தேடி அலைந்த மன நிம்மதியும் இதோ உன்னை முழுமையாக ஆட்கொள்ளப் போகிறது. என் செல்லமே, எலுமிச்சையின் தூய்மையைப் போல உன் எண்ணங்கள் யாவும் பளிச்சென்று தெளிவாகி நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு நன்மைகளை மட்டுமே அள்ளித்தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, வேப்பிலையின் குளிர்ச்சியைப் போல உன் குடும்பத்தில் என்றும் வற்றாத அன்பும் ஒற்றுமையும் நிம்மதியும் குடியேறப் போகிறது. குங்குமத்தின் மகிமையால் உனக்கு எதிராக நினைக்கும் தீய எண்ணங்கள் யாவும் உன்னை கண்டதும் காணாமல் போகும். என் செல்லமே, எதைக் கண்டும் கலங்காதே. இந்த தாயின் பேரருள் இருக்கும்போது உன்னை யாராலும் அசைக்க முடியாது. உன் வாழ்வில் பேரொளியும் பெரும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்கும். தீமைகளை விரட்டும் என் வேப்பிலையின் தெய்வீக காற்று உன் மீது பட்டு உன் உடலிலும் மனதிலும் இருக்கும் அத்தனை சோர்வுகளையும் வேதனைகளையும் நொடியில் விரட்டியடித்துவிடும். என் செல்லமே, தீய திருஷ்டிகளையும் பொறாமை அதிர்வுகளையும் அப்படியே ஈர்த்து அழிக்கும் என் எலுமிச்சம் கனியைப் போல உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை கசப்பான சம்பவங்களையும் தடைகளையும் நான் உன்னிடமிருந்து உறிஞ்சி எடுத்து எரிந்து விடுகிறேன். என் அன்பு தங்கமே, இந்த வேப்பிலையும் எலுமிச்சையும் உன்னை காக்கும் பேராயுதங்களாக மாறி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே நிலைநிறுத்தும். என் செல்லமே, இனி உனக்கு எந்த குறையும் இல்லை. என் அருள் பிரசாதங்கள் உன்னை எப்போதும் அரவணைத்து காக்கும். நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை ஏக பெருமூச்சுகளையும் நான் என் கருணையால் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். மங்களமான என் மஞ்சள் நிறமும் நெற்றியை அலங்கரிக்கும் குங்குமத்தின் ஒளியும் உன் முகத்தில் என்றும் மாறாத ஒரு தெய்வீக பொலிவை தந்து உன்னை சுற்றியுள்ள அத்தனை இருளையும் விரட்டியடிக்கும். என் அன்பு தங்கமே, தீமைகளை வேறறுக்கும் என் வேப்பிலையின் ஸ்பரிசம் பட்டு உன் மனப்பாரங்கள் அனைத்தும் காற்றில் பறந்து போகும். திருஷ்டிகளை களையும் என் எலுமிச்சையின் சக்தியால் உனக்கு வரும் அத்தனை தடைகளும் சுக்குநூறாக உடைந்து சிதறும். என் செல்லமே, இனி உன் வாழ்வில் வீண் பயங்களுக்கும் கவலைகளுக்கும் இடமே இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் மங்களகரமான நாளாகவே விடியப் போகிறது.
ஏன் அஞ்சுகிறாய்? எதைக் கண்டும் கலங்காதே. உனது பாரங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. எவை உன்னை வதைக்கிறதோ அவை அனைத்தும் என் காலடியில் பொசுங்கிவிடும். நான் உன்னோடு இருக்கிறேன். மனம் மிகவும் பாரமாக இருக்கும்போது என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், மிச்சத்தை நீ பார்த்துக்கொள் என்று என்னிடம் கவலைகளை ஒப்படை. வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி அதன் சுடரை பார்த்தபடி 5 நிமிடம் அமைதியாக அமர்ந்திரு. அது உன் எதிர்மறை எண்ணங்களை நீக்கும். காளி என்பவள் அழிப்பவள் மட்டுமல்ல, தீமைகளை அழித்து நன்மையை முளைக்கச் செய்யும் தாய். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகிறது என்ற உறுதியோடு இரு. உனக்கு மிகவும் கவலையாக இருக்கும்போது உன் மனபாரத்தை பகிர்ந்து கொள்ள நான் இங்கேயே இருக்கிறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. கவலை இன்று உன்னை வாட்டினாலும் அதுவே நிரந்தரம் அல்ல. காலப்போக்கில் அனைத்தும் மாறிவிடும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. கடினமான தருணங்கள் புதிய பாடங்களையும் வலிமையையும் கற்றுத்தரும். மேகங்கள் வானத்தை மறைக்கலாம், ஆனால் அவை நிரந்தரமாக தங்குவதில்லை. உன் துயரமும் அத்தகையதே. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தினால் மன அழுத்தம் குறையும். துன்பம் வரும்போது அதையே நினைத்து கொண்டிருக்காமல் பிடித்த ஒரு செயலில் மனதை செலுத்து. அதுவே சிறந்த மருந்தாகும். விதியை கண்டு கலங்காதே. உன் தலை விதியை எழுதும் விரல்கள் என்னுடையவை. உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். இப்போது நீ சந்திக்கும் கஷ்டங்கள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை செதுக்கவே வருகின்றன. பாரத்தை என்னிடம் கொடு. ஒரு குழந்தை தன் தாயின் கையை பிடித்து நடக்கும்போது வழி எங்கே போகிறது என்று கவலைப்படுவதில்லை. அதுபோல உன் கையை என்னிடம் கொடுத்துவிடு. உன்னை நான் கரை சேர்ப்பேன். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் சூரியன் உதிப்பதை தடுக்க முடியாது. உன் வாழ்விலும் விடியல் வெகு தொலைவில் இல்லை. பொறுமையாக இரு. என் அருளை உணர்வாய். என் வேப்பிலையின் தெய்வீக குளுமை உன் மனச்சோர்வை முற்றிலும் நீக்கி உனக்கு எப்போதும் மாறாத பேராற்றலையும் புத்துணர்ச்சியையும் தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, தீய கண்கள் உன்னை அண்டாதவாறு என் எலுமிச்சையின் சக்தி உனக்கு கவசமாக இருந்து உன் நிம்மதியை காக்கும். என் செல்லமே, இனி உன் இல்லத்தில் மங்கள ஓசையும் உன் உள்ளத்தில் பேரமைதியும் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் கவலைகள் அனைத்தும் பனி போல கரைந்து போகும் காலம் இதோ வந்துவிட்டது. என் அன்பு தங்கமே, எதற்கும் கலங்காதே. இந்த தாய் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எந்த குறையும் வராது. என்றும் உன்னை காத்து வழிநடத்துவேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ சந்தித்த அத்தனை ஏமாற்றங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய பொற்காலத்தை நான் உனக்கு திறந்து வைக்கப் போகிறேன். உன் நெற்றியில் மின்னும் என் தெய்வீக குங்குமத்தின் ஒளியால் உன் புத்தியில் புதிய சிந்தனைகளும் உன்னால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்ற அஞ்சாத துணிச்சலும் பிறக்கும். என் செல்லமே, மங்களமான என் மஞ்சள் உன் வாழ்வில் இருக்கும் வறுமையையும் மனக்கஷ்டங்களையும் வேரோடு அறுத்தெறிந்து உனக்கு என்றும் வற்றாத அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னிலையில் உன்னை மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் ஏற்றி உனக்கான நன்மதிப்பை மீட்டுத் தருவது என் பொறுப்பு. உன் நெஞ்சில் தேங்கியிருக்கும் கவலைகளையும் பயங்களையும் சுட்டெரிக்க என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி இதோ தயாராக இருக்கிறது. உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை காரிருளையும் நீக்கி மங்களம் தரும் என் மஞ்சள் உன் பாதங்களை அலம்பி உனக்கு ஒரு புதிய தெய்வீக வழியை காட்டப் போகிறது. என் செல்லமே, சுற்றியிருப்பவர்களின் பொறாமை பேச்சுக்களும் எதிர்மறை எண்ணங்களும் என் குங்குமத்தின் மகிமையால் உன்னை நெருங்கவே அஞ்சும். உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி பளிங்கு போன்ற தெளிவும் பேரமைதியும் உன்னை ஆட்கொள்ளும். என் அன்பு தங்கமே, இனி நீ போகும் இடமெல்லாம் உனக்கு மரியாதையும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றியும் தேடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் எப்போதும் வற்றாத செல்வ வளமும் தங்கு தடையற்ற மகிழ்ச்சியும் பெருகி வழியப் போகிறது. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து உன் மனதை ஆனந்த கடலில் மூழ்கடிக்கப் போகிறது. என் செல்லமே, உனக்குள்ளே இருக்கும் புதிய சிந்தனைகளும் முயற்சிகளும் உன்னை அடுத்த கட்ட உன்னத நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றன. உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை போற்றி பாராட்டும் உன்னத சூழல் உருவாகப் போகிறது. கவலைகளையெல்லாம் மறந்துவிட்டு உன் வாழ்வில் நிகழப்போகும் இந்த மங்களகரமான மாற்றங்களை இன்முகத்தோடு வரவேற்க தயாராக இரு. உன் நெஞ்சை துளைக்கும் கேள்விகளுக்கும் விடை தெரியாமல் நீ தவிக்கும் குழப்பங்களுக்கும் மிக விரைவில் ஒரு சுபமான தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை புறக்கணித்தாலும் என் அன்பு தங்கமே, உன் தூய்மையான பேரன்பையும் நேர்மையையும் நான் முழுமையாக உணர்ந்திருக்கிறேன். சோதனைகள் என்ற நெருப்பில் வெந்து கொண்டிருப்பதாக எண்ணி நீ வாடாதே. அது உன்னை புடம்போட்ட தங்கமாக மாற்றி
பற்றி உலகறியச் செய்யப் போகும் ஒரு உன்னத காலம். என் செல்லமே, உன்னை காயப்படுத்திய மனிதர்களும் உன்னை ஏமாற்றிய சூழ்நிலைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும் நாள் தூரத்தில் இல்லை. உன் நியாயமான ஏக்கங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதே என் கடமை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய அழகிய குணத்தையும் உன்னுடைய வளர்ச்சியையும் பார்த்து பொறாமைப்படும் தீய கண்கள் அனைத்தும் என் அருள் பார்வையால் பஸ்பமாகி போகும் காலம் வந்துவிட்டது. உனக்கு எதிராக வீசப்படும் வஞ்சகப் பார்வைகளும் உன்னை முடக்க நினைக்கும் கண் திருஷ்டிகளும் உன்னை ஒருபோதும் அண்டாதவாறு என் பேரருள் உனக்கு ஒரு பெரும் கவசமாக நின்று காக்கும். என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்து பெருமூச்சு விடுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உன்னை தீண்டாமல் காற்றில் கரைந்து போகும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். எதை பற்றியும் பயப்படாமல் உன் பாதையில் நீ கம்பீரமாக முன்னேறிச் செல். உன்னை சுற்றி பின்னப்பட்ட பொறாமை வலைகள் அனைத்தையும் நான் என் சக்தியால் தகர்த்தெறிவேன். என் அன்பு தங்கமே, நெருப்பைக் கண்டு தூசிகள் மடிவது போல உனக்கு எதிராக எழும் அனைத்து கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் உன்னை கண்டதும் விலகி ஓடிவிடும். என் செல்லமே, உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகளையும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்க நினைக்கும் அத்தனை எதிர்மறை அதிர்வுகளையும் உன் வீட்டை விட்டும் உன் மனதை விட்டும் நான் விரட்டியடிக்கிறேன். என் அன்பு தங்கமே, இனி உன் வாழ்வில் தடைகள் ஏதுமில்லை. உனக்கு வரவிருக்கும் அத்தனை நன்மைகளும் சந்தோஷங்களும் எந்த ஒரு தடையுமின்றி உன்னை நேராக வந்து சேரும். என் செல்லமே, என் திருநீறு உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் முகத்தில் என்றும் புன்னகையும் உன் வாழ்வில் என்றும் வெற்றியும் மட்டுமே நிலைத்திருக்கும். என் ஆசை தங்கமே, மனம் அலைபாயும் போது இயற்கையுடன் இரு. சிறிது நேரம் செடி கொடிகள் அல்லது திறந்த வெளியை பாரு. அண்ட சராசரத்தையும் இயக்கும் அந்த பேராற்றல் உன்னையும் காக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கும். என் பிள்ளையே, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை தாங்குவேன். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் உன் மனதின் தூய்மையை நான் அறிவேன். என் மடியில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய். பயமே உன் முதல் எதிரி. எதைக் கண்டு நீ அஞ்சுகிறாயோ அதை நோக்கி துணிச்சலுடன் நட. நான் உன் பின்னால் நிழலாக இருந்து உனக்கு வெற்றியை தருவேன். மனப்பாரத்தை இறக்கி வை. மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடு. ஒவ்வொரு முறை மூச்சை விடும்போதும் உன் கவலைகள் என்னிடம் சேருகின்றன என்று நினை. உன் நெஞ்சுக்குள் பூட்டி வைத்திருக்கும் வலிகளையும் வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிக்கும் தவிப்புகளையும் நான் அறிவேன். சுற்றியிருப்பவர்கள் உன்னை தனித்து விட்டாலும் என் அன்பு தங்கமே, உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களும் சோதனைகளும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை இன்னும் பக்குவப்படுத்தி ஒரு சிறந்த வெற்றியாளனாக மாற்றுவதற்கே ஆகும். என் செல்லமே, கலங்காதே. உடைந்த உன் மனதை ஒட்ட வைத்து உன் வாழ்வில் இழந்த மகிழ்ச்சியை விடவும் பேரின்பத்தை உனக்கு தருவது என் பொறுப்பு. விழுந்துவிட்டோம் என்று எண்ணி ஒருபோதும் கலங்கி போய் உட்கார்ந்து விடாதே. என் செல்லமே, விழுந்த வேகத்தை விட பல மடங்கு உயரமாக நீ எழுந்து நிற்பதற்கான பேராற்றலை உனக்குள்ளே நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாக அமைதி கொள். என் தங்கமே, உனக்கு எதிராக எத்தனையோ தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்வழியை நான் உனக்கு காட்டுவேன். என் செல்லமே, இனி உன் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீரும் சிந்தக்கூடாது. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத மகிழ்ச்சியும் பேரமைதியும் ததும்பி வழியப்போவது நிச்சயம். என் ஆசை தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விலகி நின்றாலும் என் அன்பு தங்கமே, உன்னை முழுமையாக அறிந்தவள் நான் ஒருத்தி மட்டுமே இருக்கிறேன். உன் மனதிற்குள் நீ படும் அவஸ்தைகளும் யாருக்கும் தெரியாமல் உன் தலையணையை நனைக்கும் கண்ணீர் துளிகளும் வீண் போகாது. அவை அனைத்திற்கும் சேர்த்து உனக்கு ஒரு பெரும் விடியலை நான் தரப்போகிறேன். என் செல்லமே, எத்தனையோ பேர் உன்னை மதிக்காமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த அகிலத்தையே ஆளும் என் பார்வையில் நீ எப்போதும் ஒரு மிக உன்னதமான பொக்கிஷம். என் தங்கமே, சோர்ந்து போகாதே. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அனைத்தும் உனக்கு முன்னாலேயே நன்மையாக மாறும். அதிசயத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். என் அன்பு செல்லமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சங்களையும் நாளை என்ன நடக்குமோ என்ற கவலைகளையும் என்னிடம் முற்றிலும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உறங்கு. என் செல்லமே, உனக்கான கோட்டையை நான் கட்டிக்கொண்டிருக்கிறேன். அதில் உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் வஞ்சக எண்ணங்களும் நெருங்காதபடி என் பேரருள் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். என் தங்கமே, நீ இழந்த சந்தோஷங்களும் உன்னை விட்டு பறிபோன உறவுகளும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்காத பேரதிர்ஷ்டங்களும்
வெற்றிகளும் உன் வாசலில் வந்து காத்து நிற்கும் என் செல்லமே. கலங்காமல் துணிந்து நில். உனக்கு முன்னால் நான் நின்று உன் வெற்றிக்கான பாதையை வழிநடத்துவேன். சுற்றியிருப்பவர்களின் வார்த்தைகளால் உன் மனம் காயம் பட்டிருக்கலாம். ஆனால் அந்த காயங்களுக்கு மருந்திட நான் இருக்கிறேன். உன் பலவீனங்களை நினைத்து நீ ஒருபோதும் தயங்காதே. உனக்குள் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. தடைகளும் சோதனைகளும் உன்னை முடக்குவதற்காக அல்ல, உன் மனதைரியத்தை உலகிற்கு நிரூபிப்பதற்காகவே வருகின்றன. எதைக் கண்டும் அஞ்சாமல் உன் கடமைகளை நேர்த்தியாகச் செய்து கொண்டு முன்னேறிச் செல். உன்னைச் சுற்றியுள்ள தீய சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் உன்னை ஒன்றும் செய்யாதபடி என் அருள் உனக்கு என்றும் அரணாக இருக்கும். உன் வாழ்வில் நீ ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த பேரொளி மிக விரைவில் உன் இல்லத்தையும் உள்ளத்தையும் நிரப்பும். உன் உள்ளத்தில் இருக்கும் இரகசிய வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீ தனியாக அழுது தீர்க்கும் இரவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உலகம் உன்னை தவறாக எடை போட்டாலும் உன்னுடைய தூய்மையான குணத்தையும் அன்பையும் நான் அறிவேன். இழந்தவைகளை நினைத்து ஏங்கி உன் இன்றைய நாளை வீணடித்துக் கொள்ளாதே. உன்னை விட்டுச் சென்றவை எதுவும் உனக்கு நிலையானவை அல்ல. உனக்கு எது தேவையோ, எது உன்னை உண்மையிலேயே வாழ வைக்குமோ அதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பு என்னுடையது. உடைந்த மனதோடு நீ தவிக்கும் ஒவ்வொரு நொடியும் வீண் போகாது. அதற்கான பலன் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னை காக்கும் தாயாக, உனக்கு நல்வழி காட்டும் துணையாக நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். காலம் கடந்தாலும் உனக்கான நியாயமும் சந்தோஷமும் உன்னை வந்தே தீரும். வீண் கவலைகளாலும் பயங்களாலும் உன் மனதை நீயே வருத்திக் கொள்ளாதே. என் மீது முழு நம்பிக்கை வை. உனக்குள்ளே இருக்கும் தீர்க்க முடியாத பெரும் குறைகளையும் தடைகளையும் நான் தகர்த்தெறிவேன். உன் வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து நிற்க நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. மகத்தான மாற்றங்கள் உன்னை தேடி வரும். என் செல்லமே, உன் நெஞ்சிலிருக்கும் பயங்களையும் குழப்பங்களையும் நீக்கி உனக்கு என்றும் குன்றாத மன நிம்மதியைத் தர இதோ உன் தாய் நான் வந்துவிட்டேன். மங்களம் தரும் என் மஞ்சள் உன்னுடைய அத்தனை தோஷங்களையும் மனக்கவலைகளையும் வேரோடு அழித்து உன் வாழ்க்கையை தூய்மையாக்கப் போகிறது. என் அன்பு தங்கமே, உன் நெற்றியில் நீ இட்டுக்கொள்ளும் என் குங்குமத்தின் தெய்வீக சக்தியால் உன் புத்தியில் தெளிவும் உள்ளத்தில் அஞ்சாத தைரியமும் பிறக்கும். என் செல்லமே, என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி உனக்கு ஒரு பெரும் அரணாக நின்று உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் சுட்டெரித்து உனக்கு அளவற்ற அமைதியையும் நிம்மதியையும் வாரி வழங்கும். என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் இருந்த காரிருள் மறைந்து வசந்த காலம் இதோ உன்னை தேடி வந்துவிட்டது. நீ இழந்த நன்மதிப்பும் உன்னை விட்டுப்போன பெருமைகளும் பல மடங்கு உயர்வோடு உன்னை வந்தடையப் போகின்றன. என் அன்பு தங்கமே, உன் திறமைகளை இந்த உலகம் போற்றி புகழும்படியான ஒரு அற்புதமான அங்கீகாரம் உனக்கு மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கி உனக்கு தொடர் வெற்றிகளை தேடித் தரப்போகிறது. உன்னை தவறாக பேசியவர்கள் எல்லாம் உன்னுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து வியந்து நிற்கும் நன்னாள் இதோ தொடங்கிவிட்டது. நெருங்கிய சொந்த பந்தங்களே உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய தூய்மையான அன்பை அற்பமான தூசியாக நினைத்து உதாசீனப்படுத்திய போது உன் உள்ளம் எவ்வளவு தூரம் விம்மித் துடித்திருக்கும். எல்லா உறவுகளும் உன்னை சுற்றி ஒரு போலி நாடக கூட்டமாக சூழ்ந்திருந்தும் உனக்கென்று மனதை திறந்து பேச, உன் உண்மையான தவிப்புகளை பகிர்ந்து கொள்ள ஒரு ஜீவன் கூட இல்லையே என்று என் தங்கம் ஏங்கி ஏங்கி அழுது தீர்த்த இரவுகள் எத்தனை! நீ அந்த படுக்கை அறையின் இருட்டில் இரகசியமாக சிந்திய அத்தனை கண்ணீர் துளிகளையும் இந்த அம்மா நான் என் மடி மீது ஏந்தியிருக்கிறேன் தங்கமே. அவை எதுவும் வீண் போகாது. அவர்கள் உன்னை ஏளனம் செய்து தாழ்த்திய அதே மண்ணில் உலகமே உன்னை போற்றி பாராட்டும்படி ஒரு மாபெரும் சக்தியாக நான் உன்னை தலை நிமிர வைப்பேன். மனிதர்களின் பாசமும் நேசமும் வெற்றி சுயநலத்தின் அடிப்படையில் தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப மாறக்கூடிய மரீசிகை போன்றது. ஆனால் இந்த அகிலாண்டேஸ்வரியின் பேராதி அன்பு என்றும் மாறாதது, அசைக்க முடியாதது, அழியாதது.
எதைக் கண்டும் அஞ்சாதே, உன் பின்னால் நான் இருக்கிறேன். சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அவை சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உன் எண்ணம் தூய்மையானது, அதனால் வெற்றி கனிகள் உன்னை வந்தடையும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தடைகள் வந்தாலும் சோர்ந்து விடாதே. விடாமுயற்சியுடன் நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் உன் நற்பண்புகளே உனக்கு கவசமாக இருக்கும். தீய எண்ணங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது. நீ பயிலும் கல்வியிலும் நீ காட்டும் கலை ஆர்வத்திலும் ஒரு மேன்மை உண்டாகும். உன்னுடைய தனித்திறமைகள் வெளிப்பட்டு உனக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உன்னால் உன் குடும்பத்திற்கு பெருமை சேரும் காலம் கனிந்து வருகிறது. மற்றவர்களுக்காக நீ காட்டும் அதே அன்பை உன்மீதும் காட்டு. மன உறுதியோடு இரு. இமயமலையும் உனக்குச் சிறு கல்லாகத் தெரியும். உன் மனதின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் வலிகளையும் நீ சிந்திய கண்ணீரையும் நான் முழுமையாக அறிவேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, தெய்வ வாக்கு என்று நீ முழுமனதாக நம்பினால் அந்த வினாடியே உனக்குள் ஒரு புது தெம்பும் நம்பிக்கையும் பிறப்பதை நீ உணர்வாய். இதுவரை நடந்த கசப்பான சம்பவங்களை நடந்து முடிந்துவிட்டது என்று அப்படியே விட்டுவிடு. கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி நடப்பவை அனைத்தும் என் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. தேவையற்ற பயத்துடனே உன் நாட்களை கடத்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த பயத்தால் உனக்கு ஒரு சிறு நன்மையும் விளையப் போவதில்லை. நீ செய்கின்ற ஒவ்வொரு சிறு நற்செயலும் ஒரு விதையைப் போல வளர்ந்து எதிர்காலத்தில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் தரும். அதேபோல் நீ செய்கின்ற தீய செயல்கள் உனக்கு துன்பத்தையும் மன உளைச்சலையுமே பரிசாகத் தரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது போல உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா அல்லது துயரம் வேண்டுமா என்பதை உன் செயல்களின் மூலமாக நீதான் முடிவு செய்ய வேண்டும் என் தங்கமே. நீ தடுமாறும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை சரியான பாதையில் நல்வழிப்படுத்தவும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. என் வார்த்தைகளை நீ வேத வாக்காக கொண்டு நடந்தால் உன் வாழ்வில் என்றுமே வசந்தம் நிலைத்திருக்கும். நீ உன் மனதார என்னை ஒரே ஒரு முறை நினைத்தாலே போதும். அதனை நான் 1000 முறை நீ என்னை அழைத்ததாக ஏற்றுக்கொள்வேன். உன் பக்தியின் ஒரு சிறு துளிக்கு கூட நான் 1000 மடங்கு பலனாக என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் உன்மீது மழையெனப் பொழிவேன் என் தங்கமே. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் துணை உனக்கு இருக்கும். உன் நெருங்கிய உறவுகள் உன்னை தள்ளி வைத்தாலோ அல்லது அவர்களிடமிருந்து நீ விலக நேரிட்டாலோ அதற்காக ஒருபோதும் கவலைப்படாதே. இது உனது வீழ்ச்சி அல்ல, உனது வளர்ச்சி. அவர்களை விட நீ குணத்திலும் அறிவிலும் மனப்பக்குவத்திலும் பல மடங்கு உயர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதையே இது காட்டுகிறது. எனவே தனிமையைக் கண்டு அஞ்சாமல் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உன் பாதையில் முன்னேறிச் செல். நீ உயர்ந்த நிலைக்கு வரும்போது இந்த உலகமே உன்னை போற்றும். தற்போது நீ தேவையில்லாத சில விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து மனதிற்குள் குழம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த வீணான கவலைகள் உன் நிம்மதியை பறிக்கின்றன. அனைத்தையும் என் அம்மா பார்த்து கொள்வாள் என முழுமையாக நம்பி என் முன்னால் மனமுருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் தாயுள்ளம் வலிக்கிறது. என் குழந்தையே, சுயநலத்தையே தங்களின் அடிப்படை குணமாகக் கொண்டு தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்களின் போலித்தனத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் இந்த வஞ்சகப் போக்கைக் கண்டு நீ கலங்காமல் உன் மனதை வஜ்ரம் போல மாற்றுவதற்கான அன்னையின் ஆழமான அருள்வாக்கு. உள்ளொன்று வைத்து புறமொன்று நாடகமாடி தங்கள் சுயநலம் மதிக்கப்படாத போது உன்னை தூற்றும் உறவுகளின் போலி பாசம் உன்னை ஒருபோதும் அசைக்க முடியாது. அவர்கள் உன்னை தனிமைப்படுத்த பார்த்தாலும் அகிலத்தை காக்கும் என் பிரபஞ்ச பேராற்றல் உனக்குள் என்றும் துணையாக வீற்றிருக்கிறது. யார் எப்படி பேசினாலும் உன் எண்ணத்தின் தூய்மையும் செயலின் நேர்மையும் உன்னை காக்கும் பேரரணாக என்றும் நிற்கும். பயத்தையும் தேவையற்ற வருத்தங்களையும் முற்றிலும் உதிர்த்துவிட்டு உன்னுடைய உன்னதமான குணத்தோடு நேர்மை பாதையில் சிங்கத்தின் கம்பீரத்தோடு நல்நடைபோடு. வெற்றியும் பேரமைதியும் உன்னை வந்தடையும். தங்கள் தேவைக்காக மட்டுமே உன்னிடம் பழகி காரியம் முடிந்ததும் தூற்றி பேசும் சுயநல மனிதர்களின் போக்கை நீ இன்னும் மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சூழ்ச்சிகளும் எதிர்மறை ஆற்றல்களும் உன்னை பலவீனப்படுத்த நினைக்கும் போதெல்லாம் உன் உள்மனதில் இருக்கும் மகா சக்தி விஸ்வரூபம் எடுத்து எழுகிறது. காலத்தின் சுழற்சியில் அநீதிகளும் தீவினைகளும் தற்காலிகமாக வெல்வது போல் தோன்றினாலும் இறுதி வெற்றி எப்போதும் நேர்மைக்கும் உண்மைக்கும் மட்டுமே உரித்தானது. உன்னை வீழ்த்த நினைக்கும் புறவினைகளும் உள்ளத்தை வாட்டும் வதந்திகளும் சுட்டெரிக்கும் தீப்பிழம்பின் முன்னால் உருகும் மெழுகாய் மறைந்து போகும். காற்றை கிழித்து வரும் இடி என தடைகள் யாவும் தகர்க்கப்பட்டு புதியதொரு எழுச்சியும் பேரானந்தமும் உன் வாழ்வில் மலரத் தொடங்கும். என் செல்லத் தங்கம், இனி உன்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சரித்திரமாக இருக்க வேண்டும். காலையில் எழும்போதே என் அம்மா என் உள்ளுக்குள் இருக்கிறாள், இன்று நான் எதற்கும் கலங்க மாட்டேன், துணிவோடு சாதிப்பேன் என்று உன் மனதில் உறுதி எடுத்துக்கொள். பயம் உன்னை தீண்டவே கூடாது செல்லமே. உன் முகத்தில் என்றும் குறையாத புன்னகையோடும் நெஞ்சில் இமயமலை போன்ற துணிச்சலோடும் கம்பீரமாக நடைபோடு. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி வேகமாக ஓடு. ஒரு நாள் தோல்வி களைத்துவிடும், நீ ஜெயித்து விடுவாய். நம் வாழ்வில் தொடர்ந்து தடைகளும் தோல்விகளும் வரும்போது நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. தோல்விகளை விட நம்முடைய விடாமுயற்சி அதிக வலிமை கொண்டது என்பதை உணர்ந்து நாம் தொடர்ந்து உழைத்துக்கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் தோல்வியே நம்மிடம் தோற்று ஓடிவிடும். உன்னால் முடியும் என்று நீ நம்பும் போதே உன் வெற்றிக்கான பாதி தூரத்தை நீ கடந்து விடுகிறாய். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பே என்னால் இதை செய்ய முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்குள்ளே வந்துவிட்டால் அந்த செயலில் வரப்போகும் தடைகளை தாங்கும் மனவலிமை நமக்கு கிடைத்து விடுகிறது. அந்த துணிச்சலே நம்மை பாதி வெற்றிக்கு கொண்டு சேர்த்துவிடும். சூரியனைக் கண்டு பனிமறைவது போல உன் உழைப்பைக் கண்டு உன் கவலைகள் மறைந்து போகும். குழப்பங்களை விடுத்து தெளிந்த நீரோடை போல மனதை வைத்திரு. தடைகள் அனைத்தும் படிக்கட்டுகளாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. துணிவோடு முன்னேறு. நேர்மறையான சொற்களும் தூய்மையான எண்ணங்களும் நம்மை சுற்றி எப்போதும் ஒரு நல்ல பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். வாழ்வின் சவால்களைக் கண்டு உள்ளம் நடுங்க வேண்டியதில்லை. காரிருள் எவ்வளவு அடர்ந்ததாக இருந்தாலும் விடியலின் முதல் கதிர் அதை விரட்டியடித்தே தீரும். அதுபோலவே மனதில் தோன்றும் தற்காலிக பயங்களும் துணிவின் முன்னால் காணாமல் போய்விடும். சூழ்நிலைகள் நம்மை பலவீனப்படுத்துவது போல் தோன்றினாலும் உள்மனதின் அசாத்திய வலிமையை வெளிக்கொண்டு வர கிடைத்த நல்வாய்ப்புகளே அவை. காற்றின் வேகத்திற்கு அஞ்சாமல் வேர்களை ஆழமாக பற்றி கொள்ளும் மரங்களைப் போல சோதனை காலங்களில் உன் நற்பண்புகளையும் நம்பிக்கையையும் இன்னும் உறுதியாக பற்றிக்கொள்.